அரும்பாக்கம் விநாயகபுரம் 2வது தெரு. மெயின் மெட்ரோவில் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அதில் இந்த வீடு மொத்தம் 380 ஸ்கொயர் ஃபீட்டு. கீழே ஒரே ஹாலு, மேலே பெட்ரூமு, அதுக்கு மேலே ஒரு சீட்டு போட்ட வீடு. வடக்கு பார்த்த பீஸு. நல்ல ஏரியா. பக்கத்தில் அவர் ஏஆர் ரஹ்மான் அவரோட ஸ்டுடியோ இருக்குது. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். 14 அடி ஃப்ரண்டேஜ். மொத்தம் 380 ஸ்கொயர் ஃபீட்டு. பட்டா லேண்டு தாராளமாக வாங்கலாம். ரேட்டு 43 ரூபா சொல்கிறாரு. ரேட்டு முன்ன பின்ன பேசிக்கலாம். வீட்டில் ஆள் இல்லை, எல்லாம் ஒரே இதுதான். பதினாலரைக்கு 26. ஹால் பெட்ரூமா? இல்லை இருக்குதே இதுதான். அப்படியே உள்ளே பெட்ரூம் அட்டாச்சு. கட்டுருக்காங்க. மேலே ஒரு ஷீட் போட்டுருக்காங்க. ஒரே ரூம் தான் இருக்கு. அவ்வளோதான். அதே உள்ள டாய்லெட். ஓகே. மேலே வந்து ஷீட் போட்டுருக்காங்க. அதுவும் 10 வாழைக்கு தான். அவசரம் இங்கே இல்லை, ஊர் பாட்டில் இருக்கிறாங்க. அப்படியே எடுத்துங்க அதெல்லாம். ஆமாம், இதுக்கு வந்து உங்களுக்கு இங்கே டாய்லெட் இது மாதிரி தான். மேலே பட் ஷீட் போட்டு தண்ணிக்கெலாம் பிரச்சனை கிடையாது. ஆமாம், 26 அடி நீட்டு. ஆமாம் சார். கீழே என் ஃப்ரெண்டு தான். எல்லாருமே இவங்க தெரியாது. நம்ம வீடு அங்கே ரூப் போட்டிருக்காங்க. அதனால இப்போ அவங்க இன்னும் ஒரு மாதம் தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு டாய்லெட் இது. ஓகே. அதுதான் சும்மா அப்படியே ரூப் போடுறதுனால நீங்க இருக்கிறாங்க. ஏன்னா ரூப் போட்டாங்க போயிட ரூப் போட்டு பிரிச்சுட்டாங்க. ரூப் போட்டாங்க. அதான் 20 நாள் ஆகும். 20 நாள் ஆயிடும்.